ஆ சாமி எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கீங்களா? கோழியெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கீங்க? உங்கள் வீட்டு தேவைக்காக கோழி வளர்க்குறீங்களே, பண்ணையில் எத்தனை கோழிகள் இருக்கீங்க? என்ன மாதிரி தீவனங்களை கொடுக்குறீங்க? ஒரு 16 கோழி கிட்டே இருக்கு வாங்கடே. 16க்கு மேலே இருக்கு. கோழிகளை பார்க்கலாம் வாங்கடே. ஓ அதான் கூடு அடிச்சிக்கிங்க. எத்தனை கூடு? 3 பிரிவாக படிச்சிக்கிங்க. ஒரு பிரிவுக்கு என்ன இருக்கு உங்கள்கிட்ட? ஒரு பிரிவுக்கு ஒரு மாதம் குஞ்சு. ஒரு மாதம் குஞ்சு. சின்ன குஞ்சு இல்லை, எல்லாம் போர் குஞ்சாண்ணா? போர் குஞ்சும் கோழியில் குஞ்சும் தாய் சேர்த்து போயிட்டு வளர்க்குறதுக்காக முட்டை எடுத்தேன். தாய் சேர்த்து போயிட்டு பிரச்சனை இல்லை. எல்லாம் உங்களோட நிறைய பெண்டம் குஞ்சு போர் குஞ்சு எல்லாம் இருக்குவா? நான் வீட்டுக்குள்ள பொறிக்க வைக்கிறேன். இது என்ன பூஸ்டர் நான் கொடுத்துருக்கீங்க? பூஸ்டர் தண்ணிக்கு என்ன இதெல்லாம் இருக்குவா? மொத்தம் எத்தனை குஞ்சு? 16 குஞ்சா இருக்கிற மாதிரி இருக்கு. 16 குஞ்சு இருக்குவா? இப்போ இது ஒரு பிரிவா? இப்போ 3 ஒரே இதில் 3 கூட அடிச்சிக்கிங்க. இப்போ இது ஒரு பிரிவு உங்கள்கிட்ட. இப்போ அடுத்த கூட்டுக்கு என்ன வச்சுருக்கீங்க? அடுத்தது சாமோஸ். சாமோஸ் வீட்டில் பொறிக்க வச்சுதான். அதை ஒன்று தான் குளிச்சிச்சு. ஒரு குஞ்சு தான் இருக்கும் இப்போ. நல்ல பெருசாக இருக்குதா? இது சாமோஸ். இது சாமோஸ்னா விலை கூடிய ஐட்டமே. எங்கே முட்டை எடுத்தீங்க? நான் ஒரு ஆள்கிட்ட முட்டை எடுத்தேன். ஃப்ரெண்ட் வால் எடுத்தீங்களா? நல்லா இருக்கு. சாமி அப்போ அடுத்ததை காட்டுங்க. உங்களோட பெண்டனை காட்டுங்க சாமி. அப்பா இதுல இருந்தா நீங்க முட்டை எடுத்தீங்களா? இது சாவல் போடுதான் உங்களோட செத்து போயிது. கருப்பு. கருப்புவா? ஒன்று தான் இருக்கு. நல்லா அழகா இருக்குவா? கொத்துவோம். சரி சரி காட்டுங்க. உதவி விட்டுறாங்க கீழே விட்டுறாங்க. என்ன போர் உங்களுக்கு கொத்த வருதோ? சமாளிக்கும். பெரிய ரிக்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க போல இருக்கு போர் கோழியை கண்ட்ரோல் பண்ணுறது. சரி வாங்க அடுத்ததை பார்ப்போம். சரி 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 உள்ளு கொடுங்க. அடுத்ததை பார்க்கணும். இல்லை வீடியோ எடுக்க வந்தால் பெரிய போர் உண்டாக்குவோங்க போல இருக்கு. குஞ்சு அதே போல வந்து வெண்ணெய் குஞ்சு அது அதான் இருக்கு. சப்பாத்தி கீழே எனக்கு 2 குஞ்சியா வந்துச்சு. வெண்ணெய் குஞ்சு மொத்தம் 16 குஞ்சு இருக்குவா? இதில் 16 சின்ன குஞ்சில். சாமோஸில் உண்டு, பெண்டனில் ஒன்று இருக்கும். ஒன்று அந்த பெண்டனில் போட்டு சேர்த்து போயிடுது. என்ன ஹாலத்தை சேர்த்துருக்கும் போடு? அது வந்துட்டு முட்டோடாமல் கிடந்துச்சு. கொழுப்படைச்சி கொடுத்துட்டேன். நீங்கள் மலைக்கு விட்டீங்க சொன்னீங்களே? மலை நான் நினைக்கிறேன் குளிர் அடித்தபடி அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கும் போல. குளிர் அடிச்சுட்டு நடக்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட போட்டு கோழி தானே? இதில் இந்த கோழிக்கு 4 விட்டுருக்கீங்க. இந்த கோழிக்கு 4 விட்டுருக்கீங்க. இதான் இந்த இப்போ சண்டை பிடிச்சது போர் கோழி. இதே 4 கோழிக்கு 2 விட்டுருக்கீங்க. இதுக்குள்ளே என்ன கிடக்கு பாப்போம்? இதுக்குள்ளே முட்டைக்கு ஒரு பேர் இருக்குதுவா? இது என்ன சாமி? இது முட்டை எடுக்கிறதுக்கா இது செட் பண்ணி வச்சுக்கிங்க? இது நான் அப்படின்னா மேலே இருந்து நீங்கள் கீழே இறங்காமல் எடுக்கிறது செட் பண்ணிக்கிங்கவா? லைட்டாக அப்படி தூக்கி எடுப்பீங்க முட்டை. என்ன செட்டிங்ஸா? இயற்கையான முறையில் செஞ்சுக்கிங்களா? செலவு இல்லாமல். இன்னொரு வச்சுருந்தீங்களே இது கூட்டுறதுக்கு ஒன்று அந்த இருக்கு ஈக்கிலாலே செலவு இல்லைடாப்பா. எல்லாத்தையும் நீங்கள் சும்மா இதாலே கழிவு வச்சே செஞ்சுக்கிங்க. அதாலே நீங்கள் கூட்டிக் கொள்வீங்க. இந்த கந்தெல்லாம் சரி சரி இதாலேயே கூட்டி தள்ளுவீங்க. அடுத்தது வந்துட்டு வெள்ளடியான் அப்படிங்கிற கோழி, பெரிய கோழி. வாங்க பார்ப்போம். என்ன கடுமையாக சத்தம் போடுது? கொத்துமா? வாங்க சாமி. எங்கால அங்காலே? சரி
அப்படியா அது உரமாக தான் இருக்கிற ஆளு நம்ம என்னடா இவங்களை சின்ன வயசுலேருந்தே அடித்து பழகிக்கணும் ஏன்னா நமக்கே கொத்த வருவாங்க அவங்களுக்கே ஒத்த வரும் நமக்கே கொத்த வருவா சின்ன வயசுலேருந்தே அடித்து பழகிக்கணும் கொஞ்சம் லைட்டாக அவளுக்கு ஒன்று கொடுக்கணும் லைட்டாக அடிக்கணும் கொடுத்தா தான் நினச்சி நம்ம கொண்டு எல்லாரிப்பா என்ன அங்கே ஒன்று கத்திட்டு கிடக்கு இது என்னடா முட்டைக்கு கிடக்கு ஒரு முட்டையும் கிடக்கு இது உடஞ்ச கதிரையில் இருந்தா இது முட்டைக்கு வச்சுக்கிங்க இது முட்டைக்கு வச்சுக்கிங்க முட்டை கிடக்கிற மாதிரி அது முட்டை இல்லை முட்டையை கொத்துறதால முட்டை மாதிரி ஒரு வெள்ளையான போலை போட்டுவிட்டா சரி இப்போ முட்டையை கொத்துமானா நீங்கள் வெள்ளையான போலை போட்டு அப்போ அது கொத்தாம மட்டும் கொத்தாம ஒரு மாதம் அப்படி போட்டா சரிவா முட்டை கொத்துற பிரச்சனைக்கு இதான் கொஞ்சம் தீர்வு வரைக்கும் இதான் தீர்வு போலை கொத்தினோடனே இப்போ சொண்டு சொண்டை வெட்டுறேன் சொண்டை வெட்டுறது சரிதான் சொண்டை வெட்டி போலை போட்டாலும் சரிதான் அப்போ இது மாறிடும் சண்டை பிடிக்குமா அது உரமாக தான் அரிக்கி நமக்கு கொத்தமோ இல்லை இருக்கியாமே இப்போ இந்த இதால் இப்போ உங்கள்கிட்ட எட்டு போட்டு இருக்குவா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு முட்டை விடுமா நம்ம தட்டை தவிர இதுக்குள்ளேயே போய் தங்கிடுவாங்க இது சும்மா டெம்பரரியாக வச்சுக்கிங்க இதுக்குள்ளேயே தங்கிக்கலாம் மழை வந்து இதுக்குள்ளே வந்து கொள்வா நம்ம வெளியூருக்கு போனாலும் போனாலும் இதுக்கு வாங்கி கொள்வா எந்த பிரச்சனையும் இதுக்குள்ளே வராது சீனிகள்லாம் நீங்கள் இதுக்குள்ளே போட்டு போய்வீங்க இது என்னது வெயில் படாமையா போட்டுருக்கீங்க இதெல்லாம் முட்டை இது போட்டுருக்கீங்க வெயில் டைமில் 2 வரும் பெரிய தோட்டம் மாதிரி நல்லா காய வச்சுங்க இது என்ன பெரிய பண்ணையா வச்சுங்க உங்களுக்கு இது யார் செய்யுது இது பண்ண அப்பா நீங்கள் செய்வீங்க நிறைய கோழி கிடக்குறியா எப்படி வாத்தியால் மாடக்கு உங்களோட நாட்டுக்கோழி கோர்கோழி சாம்பல் மற்ற அதில் பேர் சிறைகளாம் கூட ஆகிக்கும் எந்த சிறை சிறைகளாம் கூட ஆகிக்கும் பெண்டனா இல்லை இல்லை பெண்டனா என்ன உங்களுக்கு கோழி எங்கெல்லாம் இது போய் சண்டையாக கிடக்கு போருக்கு தான் விட்டுருக்கீங்க போருக்கு விட்டுருக்கீங்க ஓ இங்கே வந்து பாருங்க என்னது கடை சண்டையாக கிடக்கு ஓ மை காட் ஓ என்னது பிடிங்க கடுமையாக சண்டை பிடிங்க வெட்டி பிடிங்க என்ன உங்களுக்கு கொண்டு வராது நம்ம 2 அடியாக போய் அப்படியும் போட்டுக்கணும் பிடிங்க என்ன கடும் சண்டை நானும் பார்க்கக்குள்ளே நோமல் நினைச்சேன் கடும் சண்டையாக கிடக்கு ஹோலி என்ன தம்பி இது நீங்கள் வளர்க்குறதுலாம் இப்படி ஆக்ரோஷம் மாதிரி உங்களை மாதிரி சந்தோஷம் தம்பி உங்களை சந்திச்சது இன்றைக்கு உங்களோட கோழி குஞ்சு சும்மா காட்டுங்களேன் என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம் நல்லா இருந்துச்சு மேலே பார்க்குறதுக்கு வெண்டை குஞ்சு நான் உங்களுக்கு இந்த குஞ்சுலேருந்து அந்த குஞ்சுலேயே போர் கொடுத்துட்டாங்க போர் கொடுக்கறதுக்கு கழுத்து நீட்டாக பாலும் பெருசாக இருக்கணும் பால் பெருசாக கட்டையாகவும் நீட்டாகவும் இருக்கணும் விரலும் இருக்கணும் நகமும் அதுக்குரிய மாதிரி இருக்கணும் ஓ என்னது
ரெண்டும் சமாதானமாயிடும். அப்படிதான் நினைக்கிறேன். அவங்க நிற்கும் புதுசு தானே. ஓ இந்த அந்த எப்படி சண்டை போதா? சின்னதே சண்டை போகுது பெருசோடையா. எப்படி சரி பிடிங்க. எல்லா டைமில் உங்களுக்கு கொத்தி போட்டு சின்ன சின்ன பிடிங்க. இந்த மஞ்சள் ஏன் பூசி வைக்கணும்டா, கட்டி வந்தா மஞ்சள் வேப்பிலை தேசிக்காய் உறைஞ்சி போட்டு மஞ்சளையும் அந்த வேப்பிலையும் நீங்கள் அடிக்கணும். அடிச்சு போட்டு உடம்பு ஃபுல்லாக பூசினா குட்டையெல்லாம் போயிடும். அப்படியா? இதான் எல்லாரும் நீங்க சொல்றீங்க. நம்ம நிறைய இதுகளுக்கு போனதால நமக்கு இந்த அனுபவங்கள் இருக்கு. அதான் நம்ம கொஞ்சம் முன்கூட்டியே கொஞ்சம் சொல்லிக்கொள்றேன். ஆக நீங்கள் இந்த பீக்கு போது விஷயம் சொல்லாங்க. பட் நம்ம கொஞ்சம் தெரியும், அதனால தான் கேட்குறது. அப்படி தானே செய்யற? சரி சரி சரி. உங்களை சந்திச்சது ரொம்ப நான் பாக்கியமாக நினைக்கிறேன். உங்களுடைய அந்த இதுக்கு உங்களோட பண்ணையை நீங்கள் காட்டுனதுக்கு ரொம்ப நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் காட்டுறீங்க. போர்க்கூட்டு காட்டுறீங்க எங்களுக்கு. இப்போ நம்மளை பார்க்குறாங்களுக்கு ரொம்ப பிரயோசனமாக இருக்கும். இந்த சின்ன வயசில் இப்படி ஒரு பண்ணையை நீங்கள் மேட்ச் பண்ணீங்கன்னா பெரிய இதுதான். என்ன சொல்கிறவங்களே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா? உங்களோட அப்பாவும் உங்கள் அம்மாவும் சரி சொன்னீங்க பெரிய பண்ணையா, அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிடுது. இந்த கூடை நீங்கள் எப்படி அமைச்சிங்க? 3 கூடை இருக்கு. எனக்கு பெரும் கஷ்டத்து மத்தியில் தான் அமைச்சேன். மரத்தால் ஃபுல்லாக அமைச்சிங்க? எல்லாம் மரம். ஒரே இதில் 3 கூடை அமைச்சிருக்கீங்க. 3 பிரிவாக உங்களோட கோழிகளையும் போட்டுருக்கிறீங்க. நல்ல ஸ்ட்ராங் அடிச்சிங்க கூட. சின்ன ஒரு இடத்துலேயே நீங்கள் ஒரு வீடு பெரிய ஒரு பண்ணை வேண்ட வச்சுருக்கீங்க. என்ன உங்களோட போர்க்கோழி அந்த இது போயிடுது, அது எப்படி அடி வாங்கிட்டு வர்றாரு. வேற கொஞ்சம் அடி வாங்குற போதும் கூட அடி வாங்குற விதம் கூட. ஏன்டா அது அதிர காலையும் இதிர காலையும் பாருங்க. நான் இன்னொரு சாரம் மட்டும் காட்டுறேன். இல்லை விட வேணாம், பாவம் அதுக்கு. உங்களோட சோப்பு கடுமையாக அடி வாங்குது. அவரை போட்டு விடுங்க ஆளை. மூணு பேர் முட்டை விடுறது தான் படுக்காத. ஒன்றா படுக்காவா? முட்டை விட்டுட்டு இதான் வந்து முட்டைவா? சரி சரி. நாளைக்கு முட்டையா? நீங்களே இருங்க. வந்ததுக்கு இப்போ ஒரு முட்டை தான் தந்தீங்க நமக்கு. நல்லா பெரிய முட்டையே. சரி சரி சரி. போர்க்கோழியும் நாட்டுக்கோழியும் இப்படி வச்சாதான் பெரிய முட்டையாக விடும். பெரிய முட்டையாக வரும். வளர்றது ஆரோக்கியமாக வளரும். போர்க்கோழியும் போடையும் விட்டோம்டா ஆரோக்கியமாக தான் வளரும். நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கூடையாக இருக்கு. சரி சரி சாமி, உங்களை சந்திச்சு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு பயனுள்ள பல தகவல் எங்களுக்கு தந்திருக்கீங்க. உங்களோட பண்ணையை நான் பார்த்ததில் ரொம்ப விருப்பப்பட்டது உங்களை பண்ண தான். அழகான முறையில் சின்ன வயசுலேயே நீங்கள் அழகான முறையில் கூட அடித்து இந்த இதுகளை பண்ணையை வளர்த்துருக்கீங்க. எங்களுக்கு நாட்டின மரம் இதா? இது இந்த கொய்யா மரமா? கொய்யா மரம் குறிஞ்சாயிலேயே கொடியா படம் விட்டுருக்கு. இனெல்லாம் இருக்குவா? இனெல்லாம் இருக்கும். இனலுக்குள்ளே இந்த கோடியில் நின்று வரும். நல்ல செட்டிங்ஸா. எங்கேருந்து இதெல்லாம் படிச்சிங்க நீங்கள்? இதெல்லாம் இயற்கையாக உருவாகினது. நீங்களே திங்க் பண்ணி செஞ்சது தான். சின்ன வயசுலேயே இப்படி ஒரு திறமை உங்களுக்கு வந்து இப்போ எல்லோரும் என்ன செய்யும், இந்த வீடியோ பார்க்குற ஆக்கெல்லாம் சின்ன வயசுலேயே இப்படி ஒரு ஃபார்ம் அமைக்கணும், இப்படி செய்யணும்னு சொல்லி போட்டு ஆர்வம் உருவாகணும். இப்போ நீங்கள் எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்வையாளருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சாமி? என்னை போல இதோடையும் அதிகமாக கோழியை வளர்த்து பயன்பெறுங்க. முட்டையில் இருக்கிற கோழிகளை தான் வாங்குங்க. வாங்குறவருக்கும் நம்பிக்கையாக இருக்கணும், கொடுக்குற நாமளும் நம்பிக்கையாக இருக்கணும். இது போர்க்கோழி வளர்க்குறது லாபமா இல்லை நாட்டுக்கோழி வளர்க்குறது லாபமா? நாட்டுக்கோழி வளர்க்குறது லாபம். ஏன்னா போர்க்கோழி முட்டை வாங்க மாட்டாங்க, நாட்டுக்கோழி முட்டை வாங்க மாட்டாங்க. ஏன் போட்டுக்கோழி முட்டை விலை அதிகமாக இருக்காயா? விலை அதிகமாக போர்க்கோழி முட்டை வாங்குவாங்க, நாட்டுக்கோழி முட்டை வாங்குவாங்க. நான் ஆசையாக தான் 2 கோழி வாங்கி விட்டுருக்கீங்க. அதில் காலையும் பாருங்க, பாருங்க அதில் காலை இதில் காலை படிப்பீங்க.
ரொம்ப நல்ல பயனுள்ள தகவல் எங்களுக்கு தந்தீங்க சாமி. மீண்டும் உங்களை நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கோம். இப்போ பயனுள்ள தந்ததுக்காக இன்னும் நாங்கள் என்ன செய்யணும், நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறோம். வணக்கம் சாமி. வணக்கம்.